வாங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஹோம் ரெமிடியோட உங்களை சந்திக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதாவில் மேத தாத்துன்னு சொல்லிட்டு ஒரு ஹோம் ரெமிடி நம்ம செய்வோம். இது எதுக்காக செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு சளி அதிகமாக கான்சிஸ்டண்டாக நிறைய பேத்துக்கு இந்த இரும்பு வறட்ட இரும்புன்னு சொல்லுவாங்க, நிற்கிறதே இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ இருக்கிற வெதர் கண்டிஷனில் நிறைய பேருக்கு அடால்ட்டும் சரி, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் நெஞ்சு சளி விடாமல் போக மாட்டுது. என்னமோ ட்ரை பண்ண எதுவுமே சரி வரலன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேத்துக்கு நான் இந்த ஹோம் ரெமெடி சொல்லி கொடுத்து அவங்க மறுநாளே ஃபோன் பண்ணி சொல்கிற ஒரு விஷயங்க, நெஞ்சு சளி நல்லா போயிடுச்சுங்க, இரும்பல் இல்லை, ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெசிபி தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெத்தலையோட பயன்பாடு ரொம்பவே கம்மியாகிடுச்சு தான் சொல்லலாம். பொதுவாக கோயில் ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு இந்த வெத்தலையை உபயோகப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை பாய்க்கிறதே இல்லை. ஸோ நான் எப்போதும் என்னோடய வீடியோவில் சொல்கிறது என்னென்னா, நம்மளோட ஆரோக்கியம் நம்ம கையில், நம்ம குடும்பம் ஆரோக்கியம் நம்ம கையில். ஸோ இந்த வெத்தலை சரி எப்போதுமே வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு ஹெர்பல் பிளான்ட்டுன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ இதை எப்படி பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா, இந்த ஹோம் ரெமெடிக்கு இதுக்கு பேர் மேத தாத்து. அப்படின்னா என்ன? இந்த வெத்தலை கொழுந்து வெத்தலை தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ முதல்ல இப்போ நான் அடால்ட்டுக்கு ப்ரிப்பரேஷன் எப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு எப்படி செய்யணும்னு நான் சொல்லித்தரேன். ஓகே, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் வெத்தலையில் அதிகமாக ஃபைபர், வைட்டமின் சி, தியாமின், நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது. அப்போ இது சாப்பிட்றதுனால நம்மளோட பாடி வெயிட் லாஸ் ஆகும். நெஞ்சு சளி, கபம் இருக்கிற உடம்புக்காரவங்க வெத்தலை சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு பெரிய மாற்றங்கள் தெரியும். நெஞ்சு சளி தங்காமல் உங்கள் நுரையீரலை சுத்தமாக வச்சுருக்கும். ஓகே, மேத தாத்துனா என்ன? மேத தாத்துனா பாடி ஃபேட். அப்போ யாரெல்லாம் வெத்தலை சாப்பிட்றீங்களோ உங்களோட பாடி ஃபேட்ஸை தன்னாலே இது உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். ஓகே, இந்த மேலே உள்ள கொழுந்தை நீங்கள் இப்படி கிள்ளிட்டு, அதே மாதிரி கீழேயும் கொழுந்து கிள்ளிட்டு நீங்கள் இதில் என்ன செய்யணும்னா, அடால்ட்னா ஒரு கிராம்பு வச்சுக்கணும். ஒரு கிராம்பு இந்த மாதிரி மேலே உள்ள இது நீங்கள் கட் பண்ணிடலாம். ஆண்களுக்கு எடுத்துடலாம், பெண்கள் அப்படியே சாப்பிட்டுடலாம். இப்போ யாரெல்லாம் இந்த மஞ்சள் 3 in 1 வாங்கினீங்களோ, வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மஞ்சள் 3 in 1 யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் போட்டுக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 மிளகு, 5லேருந்து 7 மிளகு வச்சுக்கலாம். இந்த சின்ன மிளகாக இருந்தால் நீங்கள் 7 கூட வச்சுக்கலாம். 5லேருந்து 7. ஓகே, இப்போ இதை நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாயில் போட்டு நீங்கள் உங்கள் உமிழ் நீரால் நல்லா சூ பண்ணி நீங்கள் முழுங்கிடணும். ஒரு 45 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் சுடு தண்ணியே குடிக்கிடுங்க. ஓகே, இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் வாரத்தில் 3 வேளை கூட செய்யலாம், அல்லது 3 நாள் செஞ்சுட்டு தொடர்ந்து அதுக்கப்புறம் நிப்பாட்டிடலாம். ஸோ நீங்களே பார்க்கலாம், அந்த நெஞ்சு சளி தன்னால் வெளியாகிறதோ, காது துப்புவீங்க. இப்போ குழந்தைங்களுக்கு எப்படின்னா, இப்போ இந்த மாதிரி மெத்தட் சில குழந்தைங்க இப்போ 12 வயசு 10 வயசு பெரிய பிள்ளைங்கன்னா சாப்பிட்றலாம். பாதி வெத்தலை நீங்கள் கொடுத்தா போதும். சேம் மெத்தட் தான். இந்த கொழுந்து கீழே நீங்கள் கிள்ளிட்டு இந்த வெத்தலை நீங்கள் 2ஆக எடுத்துடலாம். இந்த மாதிரி இப்போ சின்ன ஒரு 12 வயசுக்குன்னா நீங்கள் பாதி வெத்தலை கொடுக்கலாம். ஸோ ஓகே, இப்போ இந்த கிராம்பு நம்மள மாதிரி குழந்தைங்களுக்கு மெல்ல முடியலன்னா கிராம்பு நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி 3 in 1 நீங்கள் 1/4 டீஸ்பூனு குறைச்சலாக போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வெத்தலையை ஃபோல்ட் பண்ணிடலாம். நம்மளுக்கு எப்படி நம்ம அடால்ட் செஞ்சோமோ அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஹூ கேன் ஸ்வல்லோ, யாருனாலும் மென்று சாப்பிடுமோ அந்த மாதிரி மெத்தட் கொடுங்க. அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் பனக்கல்கண்டு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பனக்கல்கண்டு சளி, நெஞ்சு சளி எல்லாத்தையும் வெளியே எடுத்துரும். ஓகே, நீங்கள் இந்த கிராம் யூஸ் பண்ணும்போது ஒரு சிட்டிக்கு எடுத்தால் போதும். ஏன்னா பிள்ளைங்களுக்கு குறைச்சலாக 1/2 கிராம்பு போதும். ஸோ கிராம்பு பவுட்ரு பண்ணிக்கலாம். இல்லை பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி மென்னுலாம் சாப்பிட முடியாதுன்னா ரொம்ப சிம்பிளுங்க. வெத்தலை எல்லா பொருளும் நீங்கள் பிளெண்டரில் போட்டு அரைச்சி ஜூஸாக கொஞ்சமாக தண்ணி விட்டு ஜூஸ் பண்ணி கொடுத்துருங்க. 3 டெய்லி ஒரு வேளை கொடுத்தாலே உங்களுக்கு நல்லா மாற்றம் வரும். ஆனால் இந்த மாதிரி சூ பண்ணுற மெத்தட் அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மெத்தடுங்க. ஏன்னா உங்கள் ஸ்லைவர், உங்கள் உமிழ்நீரில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உங்கள் பாடிக்கு எல்லாத்துக்குமே ஈக்குவலாக அந்த வைட்டமின்ஸ் கிடைக்கும் போது உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் தெரியும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நெஞ்சு சளியோட சஃபர் பண்ணிங்கன்னா இதுதான் பெஸ்ட்டு மெத்தடுங்க. இதை ட்ரை பண்ணவங்க எல்லாருமே 100% ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.